கைஸ் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு 2 டாபர்மேன் 2 ராஜபாளையம் பப்பி மொத்தம் 4 பப்பி ஒரு கஸ்டமர் நல்ல பாடி பர்பஸ்க்காக வந்து ஒரு டாபர்மேன் பப்பி 2 பப்பி கேட்டிருக்காங்க 2 ராஜபாளையம் பப்பி கேட்டாங்க டோட்டலாக வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து 4 பப்பீஸ் நம்ம வந்து டெலிவரி கொடுக்க போறோம் பொன்னமராவதிங்கிற ஒரு ஊருக்கு நம்ம வந்து டெலிவரி பண்ண போறோம் 4 பப்பீஸ் இன்னைக்கு நம்ம டெலிவரி பண்ண போறோம் வாங்க அப்டேட் பார்க்கலாம்